அடி அந்த பக்கம் வாஷிங் பவுடர் நிறுமா, வாஷிங் பவுடர் நிறுமா, டிங் டிங். என்ன சார் லெவலே இருந்த பேண்ட் வீணாயிடுச்சா? நீங்க எங்க அம்மாவோட வாழ்க்கையில தான் விளாண்டீங்க, ஆனா நான் சும்மா உங்க ட்ரெஸ்ஸோட தான் விளாண்டேன். மிஸ்டர், இது நீங்க செஞ்ச பாவம் மாதிரி இல்ல. சாதாரண அழுக்கு தான், வாஷ் பண்ணாலே போயிடும். வாஷ் இட், வாஷ் வாஷ். என்னடா வாஷிங் பவுடர்மா, வாஷிங் பவுடர்மா, கட்டி விடுங்க மிஸ்டர். நான் விடுங்க, என்ன விடுங்க, போடா உள்ள. உழைச்சி மூணால உடனே யாருக்கிட்ட கட்டுறது? வண்டி விட்டு பின்னிடுவேன். வரண்டா, எங்க கூட்டிட்டு போறீங்க? சின்ன வயசுலயே தாய் இழந்து தவிச்சவண்டா, தாய் பாசம் என்னங்கறத உணர்ந்தவண்டா, ஒரு தாயோட பாசம் தான் என்னங்கறதுல குளிப்பாட்டி விடுற பாரு, அவதான் தாய். தன் பையனை பார்த்து சாப்பியாப்பான்னு கேட்கறவன் அப்ப, ஆனா தன் கையால ஊட்டி விடுற பாரு, அவதான்டா தாய். தன் பிள்ளைக்கு முகம் எடுத்தா துண்டு எடுத்து தொடச்சு விடுற பாரு, அவன்தான் அப்ப. ஆனா தன்னோட சேலை தலைப்பெடுத்து தன் பிள்ளையோட முகத்தை தொடச்சு விடுற பாரு, அவதான்டா தாய். தன் பிள்ளைய பார்த்து தூங்கினியான்னு கேட்காவதாண்டா அப்ப, ஆனா உனக்கு தூக்கம் வரலையாது, தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறவதாண்டா தாய். உனக்கு குளிர்தாப்பான்னு போர்வை எடுத்து போத்தி விடுவதாண்டா அப்ப, ஆனா தானே போர்வையா இருந்து தன்னோட அணைப்புல இருக கட்டி தழுவி தூங்க வைக்கிறாப்பாரு, அவதாண்டா தாய். தன் புள்ள வாந்தி எடுத்தா தாங்கி பிடிக்கிறவதாண்டா தகப்ப, ஆனா தாய் கையால அந்த வாந்தி ஏந்தி பிடிக்கிறாப்பாரு, அவதாண்டா தாய், அவதான் தாய். அப்படிப்பட்ட தாய்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சிட கூடாதுண்டாண்டா. இத்தனை நாள் அவங்க அம்மாட்ட உன விட்டு வச்சிருந்தேன், அதனால தாண்டா நீ இப்படி எல்லாம் பண்ற. அந்த பிஞ்சு வயசுல எங்கிட்ட இருந்து உன்னை உங்க அம்மா பிரிச்சு அழைச்சிரு போனப்ப, தாமரைய தண்டை விட்டு கிள்ளி எடுத்த உடனே அந்த தண்டு தண்ணியில தள்ளாடுற மாதிரி அள்ளாடுற மாதிரி இப்படிலாம் நான் கண்ணீர்ல அள்ளாடி இருப்பேன்டா. உன்னையும் உங்க அம்மாவையும் பிரிஞ்சு எத்தனை வருஷம் நான் தன்னன் தனிமரமா தவிச்சிருப்பேன்டா. அப்பெல்லாம் அது உனக்கு விவரம் புரியாத வயசுடா, இப்ப உனக்கு புரியற வயசுடா. இந்த புரியற வயசுல கூட உங்க அப்பனு நீ ஏண்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீ சின்ன பிள்ளையா இருந்தப்ப உன்னை எப்படியெல்லாம் நெஞ்சு மேல போட்டு வளர்த்திருப்பேன், உன்னை நான் எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்திருப்பேன். அப்படியெல்லாம் வளர்த்த என்ன, நீ கல்லால் அடிச்ச தங்கிக்கிட்ட, நீ சொல்லால் அடிச்ச தங்கிக்கிட்ட, பந்தால் அடிச்ச தங்கிக்கிட்ட, என் முகத்துல காரி துப்புன அதையும் தங்கிக்கிட்ட, இத அத்தனையும் தாக்கிக்கிட்டு உன் பின்னாடி நாயா சுத்தி சுத்தி வந்தனடா. ஏ உன் மேல வச்ச பாசம்டா, உங்க அம்மா மேல வச்ச பாசம், அந்த பாசத்தை உனக்கு சொன்ன புரியாதுடா. வா கட்ட வா. பாருடா பாரு, உங்க அப்பா உங்க அம்மா மேல வச்சிருக்கக்கூடிய பாசத்தை பாரு, உங்க அப்பாவோட மனசு என்னன்றத பாரு, நல்லா பாரு. என்ன விட்டு போனாலும் என்னத்தை விட்டு போவாத அவளை பாரு, நல்லா பாரு. என்ன விட்டு அவ வேணா பிரிஞ்சு வாழலாம், இன்னும் நான் அவளையே தான் நினைச்சுட்டு இருக்கேங்கிறத பாரு, நல்லா பாரு. என் உள்ளத்துல பதிஞ்சு கிடக்கக்கூடிய அவளோட உருவத்தை பாரு, என் இதய கோயில எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தீபத்தை பாரு, என் எண்ணெய் சோலையில பூத்து குடுங்கக்கூடிய அந்த வண்ணத்தை பாரு. பாக்குற திசையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடிய அந்த பால்முகத்தை பாரு, காலையில எழுந்திருச்சா நான் முழிக்க நினைக்கிற அந்த முகத்தை பாரு, காலமெல்லாம் என் கண்ணிலேயே நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை பாரு. இப்படி சுவரங்க அவ சித்திரமா இருக்கா, என்னோட இதயத்துல அவ பத்திரமா இருக்கா. டேய் உங்க அம்மா வேணா நினைச்சிட்டு இருக்கலாம்டா,
நான் எவ பின்னாடியோ போயிட்டேன். ஆனா நீ பாக்குறீல்ல, நான் அவளை எப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன். நான் ஆம்பளடா, இப்ப நினைச்சா கூட நான் எவரோட போய் உணர் வாழலாம். ஆனா நான் வாழல. ஏ ஆஞ்சநேயரோட இதயத்தை கிழிச்சா அதுக்குள்ள ராமர் தாண்டா தெரியவாரு. என்னோட இதயத்தை கிழிச்சா உங்க அம்மா தாண்டா தெரியவா. அது படைச்ச பிரம்மாவுக்கு தெரியும், ஆனா உங்க அம்மாவுக்கு தெரியாது. ஏன்னா அவளை படைக்கும் போதே அவன் புடிவாதக்காரியா படைச்சிட்டாண்டா. அவன் என்ன புரிஞ்சுக்கல, அதை பத்தி நான் வருத்தப்படல. ஏன்னா அவன் உடம்புல ஓடுறதா அவன் அப்ப ரத்தன்டா. ஆனா உன் உடம்புல ஓடுறது என்னோட ரத்தன்டா. இருந்து நீ ஏண்டா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அதை தாண்டா என்னால தாங்கிக்க முடியல. என்ன விட்டு உங்க அம்மா போனா அதை நான் தாங்கிக்கிட்டா. ஆனா என்னை விட்டு நீ ஒவ்வொரு நேரமும் தள்ளி தள்ளி போறதாண்டா தாங்க முடியல. அன்னைக்கு என்ன பார்த்து நீ என்ன சொன்ன, என் கையில துப்பாக்கி இருந்தா உங்களை சுட்டு கொன்னுடுவேன்னு சொன்னடா. இது என்ன தெரியுமாடா, பெட்ரோல். ஒரு அப்பன் செத்த பிறகுதான்டா புள்ள கொள்ளி வைப்பா. நீ பேசுற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இருக்கிறத விட என்ன உயிரோட வச்சு கொளுத்திடுறா. கொளுத்திரு, உன் கையாலேயே கொளுத்திரு. இந்த கொளுத்திடுறா, கொளுத்து ஏன் பாக்குற, கொளுத்துறா, கொளுத்து. உன் கையால கொளுத்து, கொளுத்து. நான் புரிஞ்சுக்கிட்டேன் டாடி, என்ன மன்னிச்சிருங்க டாடி. நீங்க நல்லவர், நான் உணர்ந்துட்டேன் டாடி. ஐ லவ் யூ டாடி.